ஆய் மக்களே, நான் தான் உங்கள் மிஸ்ஸிங் தருண். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா பிக் பாஸ். தம்பி, நீ இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போனா ஸ்லைம் எக்ஸ்பெரிமெண்ட் வச்சு பார்க்க போற. இடக்கு முடக்கா பண்ணனா 1000 ரூபாய் கட்டு, அதுவே நல்லா பண்ணனா உனக்கு 1000 ரூபாய் கிடைக்கும். ஹே ஜாலி. இப்போ நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் பார்க்கலாமா? இப்போ ஃபஸ்ட்டு கிளாஸ் எடுத்துக்கலாம், அதுக்கடுத்து ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நல்லா இருக்குது. அதுக்கடுத்து ஒரு தண்ணி எடுத்துக்கலாம். ஆமாம், உப்பு எங்கே போச்சு பிக் பாஸ்? கொஞ்சம் உப்பு எடுத்து தர முடியுமா பிக் பாஸ்? இங்கே உப்பு இல்லை துப்பு இல்லை ஒன்றுமே இல்லை பிக் பாஸ். உப்பு பத்தி கேட்குற உனக்கு இருக்காடா துப்பு? உப்பு எடுத்துக்கிட்டாச்சு. அடுத்தது வேறு என்ன வேணும்? செருப்பு பிஞ்சு பத்த நீ ஏற்றுக்கோ. சரி ஓகே, நானே ஏற்றுக்கிறேன். வேறு என்ன பண்ணுறது? எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஆரம்பிக்கலாமா? ஓகே சரி, கம் எடுத்துக்கலாம். கம் எடுத்துக்கின்னு இது மேலே அப்படியே ரொம்ப பெருசாக போகுது. அப்படியே சொல்லாதீங்க. இப்போ நம்ம முடிக்கலாம். 3 எப்போ அப்படி சொல்லிட்டு தூக்கி போட்டுக்கலாம். தூக்கி போட்டதுக்கு உனக்கு கண்டிப்பாக தண்டனை உண்டு தம்பி. நல்லா பரவாயில்ல, தண்ணி வர ஊற்றிச்சு. பரவாயில்ல, ஓட்டு வச்சுக்க விடுங்க. அதுக்கடுத்து உப்பு போட்டுக்கலாம். அப்படிதான் தூக்கணும். அதுக்கடுத்து அப்படியே கிடைக்கல. நல்லாவே இல்லை. நல்லா போட்டுக்கலாம். அதுக்கடுத்து கீழே வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா தண்ணி அப்படியே மேலே ஊற்றுங்க. ஐயோ, தண்ணி வேறு கீழே ஊற்றுது. அதுக்கடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா டிட்டர்ஜெண்ட்டை எடுத்து அதில் போடுங்க. நல்லா டிங்கின்னு கலக்கி போடுங்க. நல்லா கலக்கிட்டு அதுக்கடுத்து என்ன பண்ண பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து அந்த இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கலக்கிடலாம். அதுக்கடுத்து பவுலில் பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து என்ன பண்ண பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டிட்டர்ஜெண்ட் ஊற்றி அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா கலக்கலன்னு கலக்கிடணும். கலக்கிட்டு நல்லா கலக்கினேன், கொஞ்சம் நேரம் கலக்கினேன். அதுக்கடுத்து ஐயோ கம்மு வேறு காணுமே. ஐயோ, பிக் பாஸ் கிட்ட கம் வைக்கணும். பிக் பாஸ் கொஞ்சம் கம்மு குடிக்க முடியுமா பிக் பாஸ்? தம்பி, அடுத்த வாட்டி நீ கம்ம வெளியே தூக்கினா நான் உன்னை வெளியே தூக்கி போடுறேன். மூடிக்கிட்டு பண்ணு. ஒன்றும் கொஞ்சம் கம்மு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஊற்றிக்கணுன்னே மறுபடியும் நல்லா கலக்குன்னு கலக்கணும். நல்லா கலக்கினே இருக்கணும். அதே மாதிரி கம்மு வருதான்னு கொஞ்சம் பார்க்கணும். அப்படியே கலக்கினே இருந்தோன்னா கொஞ்சம் டிட்டர்ஜெண்ட் எடுத்து ஊற்றிக்க வேண்டியதான். அப்படியே நல்லா கலக்கணுன்னு கலக்கிடணும். கலக்கிட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டிட்டர்ஜெண்ட் ஊற்றிடலாம். வருதான்னு தெரில, கொஞ்சம் பார்ப்போம். நல்லா மாதிரி கலக்குங்க. சூப்பராக கலக்குங்க. ஐயோ, கொஞ்சம் வராத மாதிரி தெரியுது. தம்பி, ஸ்லைம் ஒழுங்கா வருதா இல்லையா? 1000 ரூபாய் ஞாபகம் இருக்குதுல்ல? 1000 ரூபாய் நல்ல ஞாபகம் இருக்குது. நல்ல மாதிரி கலக்கணும். என்ன சொல்ல போகிறாரு தெரியல. அது வேறு நல்லா வரலன்னா அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. நல்லா கலக்கணும் கலக்கணும். பிக் பாஸ் ஸ்லைம் வந்துச்சு, பார்க்குறீங்களா பிக் பாஸ்? ஸ்லைம் பாருங்கள். இது ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஸ்லைம் இல்லை. இது உப்பு தான் ரொம்ப அப்படியே கட்டியாகி ஸ்லைம் மாதிரி ஆகிக்குது. ஓகே, இது யாரும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்காதீங்க. உங்களுக்கு காசும் கம்மும் தான் வேஸ்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த ஸ்லைம் வீடியோ என்னாச்சு நல்லதாக சக்ஸஸாக வந்துச்சுன்னா நம்ம அதை பண்ணலாம்.